எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் கலட்டா வித் ஸ்ரீ. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேர்ட்ஸ் விச் வீ கேன் க்ரோ அட் ஹோம். ஆமாங்க, எந்த மாதிரி பறவைகளாக நம்ம இந்த வீட்டில் வளர்க்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபர்ஸ்ட் பேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா காக்கடைல். இது வந்து அழகாக கலராக ஸ்பைக் வச்சு இருக்கும். இது வந்து 15 to 20 இயர்ஸ் வரைக்கும் உயிர் வாழும். 70 to 120 கிராம்ஸ் தாங்க வெயிட்டாக இருக்கும். க்ரீன்ஸ், சீட்ஸ், வாட்டர், இது 3 தாங்க சாப்பிடும். சீட்ஸ்னால் நம்ம தெனை, குதிரவாளி அந்த மாதிரி இதை தண்ணியை ஊற வச்சு தந்தால் அது வந்து சாப்பிடும். அப்புறம் தண்ணி வழக்கம் போல் எல்லா உயிரினங்களும் குடிக்கிற தண்ணி. அப்புறம் க்ரீன்ஸ், இந்த கீரை வகைகள், இது புதினா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி அந்த மாதிரி தான் சாப்பிடும். பாருங்களேன், நம்ம எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கலராக இருக்குது. நம்ம கேமரா எடுத்துகிட்டு வந்த உடனே அது கேமரா போகிற இடத்துலலாம் இதே சுற்றிக்கிட்டே வருது. பாருங்களேன், நம்ம கேமரா இங்கே ரைட்டில் எடுத்துகிட்டு போனால் நம்ம கூட ரைட்லேயே வருது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பேர்ட் பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு டைப் ஆஃப் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ். ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில் இது வந்து ரோசி ஃபேஸ்டு லவ் பேர்ட்ஸ்ன்னு இருக்குது இதோட பேர். இது வந்து ஒரு 15 to 20 இயர்ஸ் வரைக்கும் உயிர் வாழும். சீட்ஸ், அதாவது அதே தாங்க சீட்ஸ், சஃபோலா சீட்ஸு, சன்ஃப்ளவர் சீட்ஸு, தெனை, குதிரவாளி, இது எல்லாத்தையும் நம்ம தண்ணியில் ஊற போட்டு கொடுத்தா சாப்பிடும். இதோட வெயிட் வந்து ரொம்ப கம்மி தாங்க, 50 to 80 கிராம்ஸ்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இது பார்க்க ரொம்ப அழகாக ஒரு எப்படி சொல்ல, நம்ம பேரட் மாதிரி இருக்கும். ஆனால் இது பேரட் கிடையாது. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நம்மளுக்கு பார்த்து பயந்துட்டு அதோட பாக்ஸ்குள்ளேயே போய் உட்காந்துக்குது. பாருங்களேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் ஒரு டைப் ஆஃப் பஜ்ஜீஸ். இது வந்து ஒரு 15 to 20 இயர்ஸ் வரைக்கும் உயிர் வாழும். இதுவும் நம்ம சீட்ஸு, க்ரீன்ஸ், அதாவது நம்ம சீட்ஸை ஊற வச்சு இது, அதுக்கப்புறம் க்ரீன்ஸ், அதாவது கொத்தமல்லி, அப்புறம் புதினா தாங்க சாப்பிடும். பாருங்களேன், இதை எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரிலாக்ஸிங்காக இருக்குதுன்னு பாருங்களேன். எல்லாமே அங்கங்கே பறந்து போகிறது எவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்குதுல்ல. இந்த மாதிரி பியூட்டிஃபுல் பேர்ட்ஸ்லாம் உங்கள் வீட்டில் இருந்தால் நல்லா இருக்குமா இல்லையான்றத நம்ம கலட்டா வித் ஸ்ரீ என்னோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பேர்ட் பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரிலாக்ஸிங்காக இருக்குதுல்ல. இதோட பேர் வந்து ஃபின்ச்சஸ். 5 to 10 இயர்ஸ் வரைக்கும் உயிர் வாழ்ந்த இந்த பேர்ட் வந்து சீட்ஸ் அண்ட் வாட்டர் இது மட்டும்தான் சாப்பிடும் அதோட வாழ்க்கையில். சீட்ஸ்னால் நான் சொன்ன மாதிரி ஊற வச்ச சீட்ஸ் அதை தான் சாப்பிடுங்க. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குல்ல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறோன்னு நினச்சிங்கன்னா நம்ம கலட்டா வித் ஸ்ரீ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.